நம்ம ஃபோர்த் டாபிக் கார்பன் மோனாக்சைடு பார்க்க போகிறோம். இந்த கார்பன் மோனாக்சைடு பார்த்திங்க அப்படின்னா CO அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கார்பனோட இம்பார்ட்டன்ட் கேஸில் சிஓவும் ஒன்று. ஸோ ப்ரிப்ரேஷன், இதோட ப்ரிப்ரேஷன் ப்ராப்பர்ட்டி யூசஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் என்ன அப்படின்னா கார்பன் ரியாக்ட் வித் லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் ஆக்சிஜன் அண்ட் மாலிகூல். ஸோ கார்பனை லிமிட்டான ஆக்சிஜன் மாலிகூலை வச்சு லைட்டாக ஹீட் பண்ணோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு கிடைக்கும். ஸோ இது ஒரு ஆர்டினரி மெத்தேடு தான். ஸோ இதையும் நம்ம கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணலாம். எப்படின்னா கார்பன் சாலிடை பவுடரை வாட்டர் ஸ்டீம் யூஸ் பண்ணி 473லேருந்து 1273 கெல்வின் வரைக்கும் நம்ம ஸ்ட்ராங் ஹீட்டிங், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹீட் பண்ணோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனும் கிடைக்கும். இந்த ரெண்டு கேஸும் மிக்ஸ் பண்ணி கிடைச்சா இந்த கேஸை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வாட்டர் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? வாட்டர் கேஸ்ன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு ஒரு 44% இருக்கும், ஹைட்ரஜன் வந்து ஒரு 49% சம்திங் இருக்கும். ஸோ இப்படி நம்ம கார்பன் மோனாக்சைடு ப்ரிப்பேர் பண்ணலாம். இது உங்கள் புக்கில் இது கிடையாது. ஸோ இதை கொஞ்சம் நோட் பண்ணிங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல் மெத்தேடு, அதாவது ஃபேக்ட்ரியில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. இன்னொரு கேஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னா இதே கார்பனை நார்மல் ஏரோட ஹீட் ரியாக்ட் பண்ண விட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ரொடியூசர் கேஸ் அப்படின்னு ஒன்று கிடைக்கும். அதாவது கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜனும் கலந்த ஒரு கேஸ் மிக்சர் கிடைக்கும். இதை தான் ப்ரொடியூசர் கேஸ்ன்னு சொல்லுவோம். ஈக்குவேஷன் பாருங்கள், கார்பன் எடுத்து சாதாரண ஏர், ஆக்சிஜன் அல்லது நைட்ரஜன் இருக்கக்கூடிய ஏர் அட்மாஸ்பியரோட ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா, ஏரை பாஸ் பண்ணுன்னா கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜனும் கலந்த மிக்சர் கிடைக்கும். அப்படி கலந்த மிக்சர் கிடைச்சதுன்னா அந்த கார்பன் மோனாக்சைடு நைட்ரஜன் கேஸ் மிக்சரை ப்ரொடியூசர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டர் கேஸும் சரி ப்ரொடியூசர் கேஸும் சரி ரெண்டுமே ஹெவி பாய்சன் தான். அதில் வாட்டர் கேஸு ரொம்ப பாய்சன். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த ப்ரொடியூசர் கேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா இம்பியூர் ஃபார்மில் தான் இருக்கும். ஸோ அதை பியூரிஃபை பண்ணணும். அது எப்படி பியூரிஃபை பண்ணுறது அப்படின்னா இந்த கேஸ் மிக்சரை எடுத்து காப்பர் 1 குளோரைடு, அதாவது காப்பர் குளோரைடு சால்ட் சொல்யூஷனுக்குள்ளார பாஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ரெஷர் ரெடியூஸ் பண்ணி அப்போ நமக்கு என்ன ஆகும், அங்கே உள்ளுக்குள்ளே அந்த சொல்யூஷனுக்குள்ளே அப்சர்வ் ஆகி இங்கே பியூரிஃபிகேஷன் நடக்கும். அப்போ நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும் அப்படின்னா காப்பர் 1 குளோரைடு கார்பன் மோனாக்சைடு அக்வா, இந்த மாதிரி ஒரு காம்பவுண்டு கிடைக்கும், ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ நம்ம அந்த நேரத்தில் ப்ரெஷரை குறைச்சிவிடும். அதாவது மூடி இருக்கிற அந்த வெசல்ஸை ஓப்பன் பண்ணி விட்டோன்னா ப்ரெஷர் வெளியே வரும்போது ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த சொல்யூஷன் எதை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ நமக்கு பியூர் கார்பன் மோனாக்சைடை ரிலீஸ் பண்ணும். இப்படி தான் கார்பன் மோனாக்சைடு ப்ரிப்பேர் பண்ணுறோம். தென் அனதர் ஒரு மெத்தடு ஃப்ரம் மீத்தனோயிக் ஆசிட், அதாவது இதை நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா பார்மிக் ஆசிட்னு கூட சொல்லலாம். பார்மிக் ஆசிட் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரே கார்பன் இருக்கிறனால மீத்தேன் ஆசிட்டுக்கு ஓய், அதனால மீத்தனோயிக் ஆசிட் ஐயூபேக் நேமு. இதோட நார்மல் நேம் பார்மிக் ஆசிட். இதை நம்ம எதோட ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபியூரிக் ஆசிட்டோட போட்டு வார்ம் பண்ணோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடும் வாட்டரும் ப்ளஸ் அதோட ஆசிட் நம்ம ஊற்றின ஆசிட் அகைன் லாஸ்ட்டாக ஃபைனலாக வெளியே வந்துடும். ஸோ இப்படி கார்பன் மோனாக்சைடு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த 3 மெத்தேடு கார்பன் மோனாக்சைடு ப்ரிப்பரேஷனுக்கு. ஸோ தென் அதனோட ப்ராப்பர்ட்டி, இங்கே ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது. அதில் ஒரு சில இது மட்டும் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம ரிமைனிங் பார்க்குறோம். அதனால் இது பார்ட் 1 வச்சுக்கலாம். இப்போ இதோட ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி பார்க்கணும். இந்த கார்பன் மோனாக்சைடு எப்படி இருக்கும்? கலர்லெஸ் கேஸ். ரெண்டாவது ஓடர்லெஸ், ஸ்மெல் இருக்காது. மூணாவது இது பாய்சனஸ் கேஸ், கேன்சரை கூட ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ வெஹிக்கிள்லேருந்து வரக்கூடிய செகண்டரி கேஸ் இது. ஸோ மோட்டார் வெஹிக்கிள்லேருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் கேஸ் இது, பாய்சனஸ் கேஸு. இது இன்ஹேல் பண்ணால் நமக்கு கேன்சர் கூட வரும், லங்ஸ் அஃபெக்ட் ஆகும், ப்ரொன்ஷியல் டிசீஸ் வரும். தென் பார்த்திங்கன்னா இது ஸ்லைட்லி சாலிபிள் இன் வாட்டர், தண்ணியில் ஓரளவுக்கு தான் கரையும். அடுத்து இது இப்போ இதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி பாருங்கள். ஸோ இதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி ஃபஸ்ட்டு ஏரோட நம்ம ஹீட் பண்ணுறோம். ஏர் ஆக்சிஜன் கார்பன் மோனாக்சைடில் பாஸ் பண்ணி ஹீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கார்பன் டை ஆக்சைடு கேஸு ப்ளூ ஃப்ளேமில் கிடைக்கும். கார்பன் டை ஆக்சைடு எப்படி கிடைக்கும்? ப்ளூ ஃப்ளேமில் கிடைக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி, உங்களுக்கு புரியுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது குளோரினோட ட்ரீட் பண்ணுறோம். கார்பன் மோனாக்சைடு ரியாக்ட் வித் குளோரின். ஸோ இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட் ஆர் சார்கோல், லைட் அல்லது சார்கோல் வச்சு நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா பாய்சனஸ் கார்பனைல் குளோரைடு ஃபார்ம் ஆகும். பாய்சனஸ் கார்பனைல் குளோரைடு ஃபார்ம் ஆகும். இது பேர் பாசிஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது பாருங்கள் ரியாக்ஷன் பாருங்கள், CO + Cl2 லைட் அல்லது சார்கோல் யூஸ் பண்ணுறோம். ஸோ லைட்டையோ சார்கோலையோ யூஸ் பண்ணோம் அப்படின்னா COCl2 கார்பனைல் குளோரைடு அப்படின்னு சொல்கிறோம். கார்பனைல் குளோரைடு அதுதான் பாசிஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாசிஜீன் வந்து ஒரு பாய்சன் தான். பட் ஆனால் இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ சிந்தசிஸ் பண்ணலாம். ஐசோசைனேட்டை சிந்தசிஸ் பண்ணலாம். ஸோ இது செகண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி. தென் தேர்டு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி என்னென்னா, இந்த கார்பன் மோனாக்சைடு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெடியூசிங் ஏஜெண்டாக பிஹேவ் பண்ணுது. அதனால் எந்த ஒரு மெட்டல் ஆக்சைடை வேணும்னாலும் நம்ம என்ன பண்ணலாம், மெட்டலாக ரெடியூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஃபெரிக் ஆக்சைடு எடுத்துருக்கோம், Fe2O3. இந்த ஃபெரிக் ஆக்சைடுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு போட்டோம் அப்படின்னா ரெடியூசிங் ஏஜெண்டாக பிஹேவ் ஆகி இந்த ஃபெரிக் ஆக்சைடை அயனாக ரெடியூஸ் பண்ணும். அப்போ இந்த கார்பன் மோனாக்சைடு இதில் இருக்கிற ஆக்சிஜன் எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகுது. இப்போ ஈக்குவேஷன் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுங்கள். ஸோ Fe2க்கு 2 போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 3 போடுங்க. இல்லைன்னா இங்கே ஆக்சிஜன் வந்து ஆட் நம்பரில் இருக்குது. அப்போ இங்கே 3 போட்டால் 3 3 6 ஆக்சிஜன் ஆகுது. அப்போ இங்கே 3 போடுங்க. 3 2 6 ஆக்சிஜன். இங்கே 3 போட்டால் 3 கார்பன். ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிடுச்சு. இங்கே அதே மாதிரி தான் 2 கார்பன். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஆட் நம்பரில் இருக்குது. அப்போ இங்கே 2 போடுங்க. 2 4. அப்போ இங்கே 2 போட்டிங்கன்னா 2 4 2 கார்பன் சரியாக போச்சு. ஸோ இந்த மாதிரி ஈக்குவேஷன் நமக்கு பேலன்ஸ் ஆகும். இப்போ இந்த ஈக்குவேஷனில் பேலன்ஸ் ஆகாத மாதிரி இருக்கும். இதில் பார்மிக் ஆசிட் CO2 ஆகும். இந்த 2 H ஆசிட்லேருந்து ஸோ நமக்கு வேணுங்கிற ஆக்சிஜன் ஹீட் பண்ணும்போது ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வாட்டராக போயிடும். ஸோ நமக்கு இப்படி சல்ஃபியூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகும். இதுதான் ஈக்குவேஷன். உங்களுக்கு எல்லாமே இந்த பார்த்தெல்லாம் புரியுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் நீங்கள் நடத்த ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் இமீடியட்டாக கேளுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.